ஹலோ மக்களே, காரசாரமான நாட்டுக்கோழி கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் நல்லா ஹீட் ஆனதும் தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஹோல் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இதில் பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா இடிச்ச வெள்ளை பூண்டு ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடி பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணி 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி வேக வச்சிருக்கிற நாட்டுக்கோழி ஆட் பண்ணிட்டு நம்ம சூப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டேஜ்ல நம்ம வீட்லயே ப்ரிப்பேர் பண்ண கரம் மசாலா சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிட்டு இப்போ 10 to 15 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விடலாம். இப்போ கார்னிஷிங்க்கு கொஞ்சமா கருவேப்பிலை போட்டு இறக்கினா சூப்பர் டேஸ்டியான காரசாரமான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ பாய்.